வணக்கம். நான் டாக்டர் இஸ்மாயில் பேசுகிறேன். மேட்டுப்பாளையம் ஸ்மைல் மருத்துவமனைன்னு நிறுவனராக இருக்கேன். குழந்தைகள் மருத்துவமனை, இந்திய குழந்தைகள் மருத்துவ சங்கத்தின் கோவை கிளையின் முன்னாள் தலைவராகவும் இருந்திருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு 28 வருஷமாக குழந்தை மருத்துவ தொழிலில் ஈடுபட்டிருக்கேன். இப்போது மாறி வரும் சூழ்நிலையில் குடும்பங்கள், கூட்டு குடும்பங்கள்லேருந்து தனித்துவமான குடும்பங்கள் உருவாயிருக்கு. 2 பெற்றோரும் வேலைக்கு போகக்கூடிய சூழலில் இருக்காங்க. அதனால் நாங்கள் முன்னாடி பண்ண வைத்தியத்துக்கும் இப்போ பண்ண வைத்திய முறைகளுக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மக்கள் மனதிலே ஏறக்குறைய நான் வைத்தியம் பண்ண குழந்தைங்கள்லாம் இப்போ பெருசாகி அவங்க குழந்தைய தூக்கிட்டு எங்ககிட்ட வர்றாங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்த ஆட்டிடியூட் வேறையாக இருந்தது. இப்போ இவங்கக்கிட்ட இருக்கிற ஆட்டிடியூட் வேறு மாதிரி இருக்குது. பட் இந்த பேச்சில் நான் சில விஷயம் ஷேர் பண்ண நினச்சது என்ன அப்படின்னா, இப்போல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ வரணும் அப்படிங்கிறக்கே நம்ம ஒரு கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நேற்று நடந்த ஒரு நிகழ்வு நான் உங்ககிட்ட பகிர விரும்புகிறேன். இன்றைக்கி மார்னிங் நான் ஹாஸ்பிட்டலில் உட்கார்ந்தப்போ அந்த லேடி, இளம் பெண், அவங்க ஒரு குழந்தையை தூக்கிட்டு வந்தாங்க. இன்ஃபேக்ட் ஷி வாஸ் வெரி ஸ்கேரி, ரொம்ப பயந்துருந்தாங்க. நான் பொறுமையாக ஆஸ்வாசப்படுத்தி என்ன ஆச்சுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டாங்க, அவர் ஏதோ ஒரு சேல்ஸ் விஷயமாக போயிட்டார். நைட்டு நான் மாத்திரம்தான் தனியாக இருந்தேன். என் பாப்பாவுக்கு ஃபீவர் ரொம்ப அடிச்சிடுச்சு, 102 தெர்மாமீட்டர் காமிச்சிது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என் குழந்தைக்கு ஃபிட்ஸ் வரும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், வெளியே வந்து யாருமே எனக்கு ஹெல்ப் இல்லை. பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மொபைலில் கூப்பிட்டேன், சுவிட்ச் ஆஃப் ஆகிருந்தது. ஸோ ஒரு 1.5 கிலோமீட்டர் நைட்டு 1:30 மணிக்கு உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நான் நடந்தே வந்துட்டேன், ஓடியே குழந்தையை தூக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டேன். நான் கூட ஹேப்பன் இந்த மிட் நைட், அதுவும் ஒரு லேடி தனியாக குழந்தையை தூக்கிட்டு அன்னாரத்துக்கு ஆட்டோ இல்லை, எதுவுமே கிடைக்கல, எந்த ஃப்ரெண்ட்ஸும் உதவிக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தனியாக வந்திருக்காங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்றது தான் எனக்கு உதவுச்சு. ஸோ இந்த பதிவை நான் எதுக்கு கொடுக்க விரும்புகிறேன்னா, எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல நம்ம குழந்தைங்களை கவனித்து பார்க்குறப்போ கடவுள் சில விஷயங்கள் இயற்கையாக அமைச்சிருக்காரு. லெட் அஸ் நோ அபவுட் தட் 5 டிஃபென்சஸ் ஃபர்ஸ்ட். இந்த 5 டிஃபென்ஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மூக்கு வழியாக ஒரு கிருமி நமக்குள்ளே நுழையுது. காற்று மூலமாகவோ சுவாசிக்கிறப்போ அந்த கிருமி நம்ம மூக்குக்குள்ளே நுழையிறப்போ மூக்கில் இருக்கக்கூடிய அந்த முடி, அதே மாதிரி அந்த மியூக்கஸ் மெம்பரேன்னு சொல்லக்கூடிய மூக்கில் இருக்கிற லைனிங், இது 2 தான் நமக்கு ஃபர்ஸ்ட் லைன் டிஃபென்ஸ். அதில் வந்து தூசியோ அந்த கிருமியோ வந்து உராயிறப்போ தும்மல் அடித்து அதை க்ளீன் பண்ணிடுது பாடி. இந்த தும்மல் அடிக்கிறப்போ என்றைக்கா உங்கள் கையில் அந்த தும்மலை வாங்கி பாருங்களேன், அது எவ்வளோ ஸ்பீடு, எவ்வளோ ஃபோர்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். சமயத்தில் வலிக்கும் தும்மல். such is the speed and such is the force. நம்மளை படைத்த கடவுள் அல்லது இயற்கை அது வந்து முட்டாள் இல்லை, ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிஃபென்ஸ். அது அவ்வளோ ஸ்பீடில் மூக்கை என்ட்ரி பாயிண்டில் தடுக்குது. சப்போஸ் பை சான்ஸ் அந்த கிருமி மூக்கோட டிஃபென்ஸை தாண்டி இல்லை வாய் வழியாக சுவாசிக்கிறப்போ உள்ளே போய் மூச்சு குழாய்க்குள்ளே உள்ளே ட்ராவல் பண்ணி நுரையீரலுக்கு போயிடுச்சுட்டு வச்சுக்கிங்களேன். நுரையீரல் தான் அடுத்த ஜங்ஷன் நமக்கு காமனாக அஃபெக்ட் ஆகிறது. 2 குழாய் தான் இருக்குது த்ரோட்லேருந்து. ஒன்று உணவு குழாய், ஒன்று மூச்சு குழாய். மூச்சு குழாய் வழியாக கிருமி ட்ராவல் பண்ணால் அது நுரையீரலுக்கு போயிடுது. உணவு குழாய் வழியாக ட்ராவல் பண்ணால் அது வயிற்றுக்கு போயிடுது. ஸோ இந்த மூச்சு குழாய்க்குள்ளே போய் நுரையீரலை பார்க்குறப்போ, நுரையீரலில் போய் அது செட்டிலாக நினைக்கிறப்போ செட்டிலாக விடாமல் தடுக்கிறது தான் இருமல். ஸோ இருமல் வந்து காஃப் இஸ் அ ப்ரொடெக்டிவ் ரெஃப்ளெக்ஸ். அது என்ன பண்ணுதுன்னா, இருமி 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 கடைசி ட்ராப் கிருமி அந்த நுரையீரலேருந்து வெளியேற்றுற வரைக்கும் இருமல் இருக்கும்.
ஸோ இருமல் உங்கள் நண்பன், அது உங்களை காப்பாற்றுது. அது என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அந்த நுரையீரலை கோவில் கர்ப்ப கிரகம் மாதிரி சுத்தமாக வச்சுக்க நினைக்குது, கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுது. ஸோ அதனால தான் ஒரு கிருமி கடைசி பிட்டு இருக்கிற வரைக்கும் இருமல் இருக்கும். நம்ம எப்படி நினைக்கிறோன்னா, டாக்டர்கிட்ட போய் மருந்து கொடுத்தா அடுத்த மூமெண்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி, ஃபேன் வேண்டான்னா நிப்பாட்டிடலாம், காஃப் வேண்டான்னா நிப்பாட்ட முடியாது. ஆனால் அதை உணராமல் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நிற்கலைன்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் அந்த கிருமி க்ளீன் ஆகிற வரைக்கும் இருமல் நம்ம பாடியில் இருக்கும். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ தட் இஸ் செகண்ட் லைன் டிஃபென்ஸ். தேர்ட் லைன் என்னென்னா, அதே கிருமி வேற ஒரு குழாய் மூலமாக வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உணவு குழாய் மூலமாக வாமிட்டிங் வந்துடும் குழந்தைக்கு. வாமிட்டிங் கிளியர்ஸ் த ஸ்டமக். அந்த கேட்வே குடலுக்குள்ளே போகாமல் அது பாதியிலேயே தடுத்து வெளியே கொண்டு வந்துடுது. ஸோ வாமிட்டிங் இஸ் அகெயின் அ டிஃபென்ஸ். அதுவும் நம்மளை காப்பாற்றுது. இதே அந்த கிருமி அந்த வயிற்றை தாண்டி குடலுக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, குடல் கழுவி விடுறது தான் லூஸ் மோஷன். அதுவும் ஒரு டிஃபென்ஸ். இதையெல்லாம் மீறி கிருமி ரத்தத்துக்குள்ளே என்ட்ரி கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரத்தம் சூரசம்ஹாரம் மாதிரி பயங்கரமாக ஒரு யுத்தம் மாதிரி ரத்தம் ஃபுல்லாக பாடியில் எங்கெங்கே ஓடுதோ அது எல்லாமே சூடாகி அழிக்கிறது தான் ஃபீவர். ஸோ இந்த ஃபீவர் இஸ் அகெயின் அ ஃபைனல் டிஃபென்ஸ். இப்போ இந்த 5 நமக்கு வேணுமா வேணாமான்னு நீங்கள் முடிவு பண்ணணும். இந்த 5ஐயும் வேண்டான்னு தான் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரீங்க. இந்த 5 வேணும்னு சொல்கிறது டேபிளுக்கு இந்த பக்கம் இருக்கிற டாக்டர்ஸ் சொல்கிறோம். இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணுன்னா, இந்த 5ல் தான் நான் என்னோடய மெஜாரிட்டி ஏர்னிங்ஸே இந்த 5 வச்சு தான் நடந்திருக்கு. தெர் இஸ் அ ஸ்மால், என்ன சொல்கிறது, உங்களுக்கும் அந்த விஷயங்களுக்கும் இருக்கிற டிலமா தான் என்னோடய ஏர்னிங்ஸாக இருக்குது. பட் வாட் ஷுட் வி டூ? என்ன சளின்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தும்புறக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் வரணுமான்னு மாத்திரம் தான் யோசிக்கணும். கான்செப்ட் என்னங்க, ஒரு ஃபீவர் வரும், எஸ். நார்மல் டெம்பரேச்சர் எவ்வளோ? நார்மலாக 98.4. குழந்தைங்களுக்கு 1 டிகிரி நம்மளை விட ஜாஸ்தி, பிகாஸ் ஆஃப் த பிளட் வால்யூம். ஏரியாவை விட அவங்களுக்கு வால்யூம் ஆஃப் பிளட் அதிகம் கம்பேரிட்டிவாக. அதனால் நம்மளை விட 1 டிகிரி உஷ்ணம் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. ஆனால் நம்ம தெர்மாமீட்டரை என்ன பண்ணுறோன்னா 100 பார்த்தா நம்ம டென்ஷன் ஆகிடுறோம். கிளினிக்குள்ளே நுழைஞ்சு உங்கள் டெம்பரேச்சர் நர்ஸ் 100ன்னு சொன்னால் இம்மிடியட்டாக டாக்டரை பார்க்கணுன்னு நீங்கள் சண்டை போடுறீங்க. பிகாஸ் நீங்கள் நினச்சிக்கிறீங்க 100 டிகிரி டெம்பரேச்சர். நோ, 99.4லேருந்து 0.6 டிகிரி ஜஸ்ட்டு கை தொட்டால் கூட அந்த டிகிரி ரைஸ் வந்துடும். ஸோ அது நம்ம என்றைக்குமே நீங்கள் கவலைப்பட வேணாம். 102 வரைக்கும் கூட நீங்கள் மருந்து கொடுக்காமையே இருக்கலாம். ஜஸ்ட் தண்ணி தொடிச்சு சிம்பிள் மெஷர்ஸ், யூடிக்லான் ஸ்பஞ்சிங் பண்ணி அந்த மாதிரி கொண்டு போயிடலாம். ஸோ இதுதான் நம்ம ஜென்ரலாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நான் எப்படி உங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம சளி எடுத்துக்குவோம். சளிங்கிறது பாடியில் ஏற்படுற ஒரு ரியாக்ஷன். ஒரு கிருமி வைரஸ் தான் காமனஸ்ட்டாக சளியை உண்டாக்குது. காற்றுல இந்த கிருமி பரவுது. மற்றவங்க தும்புறது, இரும்புறது, வெயில் காலம், மழைக்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், காற்று காலம், எல்லா டைம்லேயும் ஒவ்வொரு விதமான வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகுது. இந்த வைரஸ் உள்ளே போனதும் நம்ம உடம்புல இருக்கிற, எஸ்பெஷலாக மூக்கில் இருக்கிற விஷயங்கள், அந்த மியூக்கஸ் மெம்பரனும் சரி, அந்த எபித்தீலியம் லைனிங் த மியூக்கஸ் மெம்பரனும் நமக்கு ப்ரொடெக்டிவாக இருக்குது. ஆனால் அதையும் மீறி அந்த கிருமி அதுக்குள்ளே போய் ஒட்டிக்கிடுச்சுன்னா அது பாடி வெளிப்படுத்துகிற ரியாக்ஷன்ஸ் தான் அதை கரைக்கிறதுக்காகவோ நிறைய அந்த செக்ரீஷன்ஸை கொடுக்குது. அந்த மூக்கில் ஒழுகிற தண்ணிங்கிறது அந்த செக்ரீஷன்ஸ். அதை தான் காற்றுப்பட்டு அது கெட்டியாகிறப்போ அது கெட்டி சளி, நீர் சளி, மூக்கு சளி பல விஷயமாக நம்ம சொல்லிகிட்ருக்கோம். பட் அது எல்லாமே நல்லாகிறதுக்கு மினிமம் 7 நாள் வேணும். யூ ட்ரீட் ஆர் அன்ட்ரீட், காமன் கோல்டு இஸ் ஃபார் 7 days. இது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த காமன் கோல்டுக்கு மெஷர்ஸ் என்ன? சிம்பிளாக பண்ணணுன்னா ஒரு நீராவி, ஒரு விக்ஸோ இல்லை நம்ம கார்வால் ப்ளஸ் அந்த மாதிரியோ ஏதாவது ஒன்று போட்டு நம்ம நல்ல நீராவி எடுத்தோம்னு சொன்னால் மூக்கில் இருக்கிற அந்த எபித்தீலியம் எல்லாம் க்ளீன் ஆகும். அந்த
ஒன்றுக்கு செல்கள் ஒட்டி இருக்கிறதுல வந்து நிறைய இந்த அழுக்குகள் படித்தது எல்லாமே இந்த நீராவி க்ளீன் பண்ணிச்சுனாவே அந்த செல் பைண்டிங்லாம் நல்லா ஆச்சுன்னா எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். ஸோ நீராவி நமக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்ல ஒரு ஃப்ரெஷ் பாத், சூடான தண்ணியில் குளியல் எடுக்கிறது, நல்ல எக்ஸசைஸ் பண்ணி மூச்சு நிறைய வாங்குறப்போ நிறைய ஆக்சிஜன் உள்ளே போச்சுன்னா நமக்கு அது ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸாக இருக்கும். இதெல்லாம் காமன் கோல்டுக்கு சிம்பிளான வைத்தியம், மருந்து தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப முடியல, குழந்தை ரொம்ப சைனஸ் ப்ராப்ளம் வருது, ரொம்ப ஜுரம் வந்துடுச்சு, இல்லை ரொம்பவே குழந்தை சோர்ந்து போயிட்டா, பார்க்க கஷ்டமாக இருக்குன்னா மருத்துவ ஆலோசனை பெற்றுட்டு நீங்கள் மருந்து கொடுக்கணும். மருந்து கடையில் வாங்கி மருந்து கொடுக்கக்கூடாது. சளியோட விஷயங்கள் இதுதான். ஆனால் இதுக்கு போய் பிளைண்டாகவும் சில விஷயம் பண்ணுறோம். நம்ம பார்த்திங்கன்னா மூலிகை சாறு கொடுக்குறோம். எஸ், யூ கேன் ட்ரை இட் அவுட். அதில் ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக தப்பு கிடையாது, துளசி சாறு கொடுக்குறதோ கரிசலாங்கண்ணி சார். பட் தெரியாத விஷயத்த பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ். இந்த சளி ஃப்ரீக்வெண்ட்டாக வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த ஸ்குவாமஸ் எபித்தீலியம் உள்ளே இருக்கிறத ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடியது வந்து விட்டமின் ஏ அங்கே நிறைய தேவைப்படுது. அப்போ இதுக்கு முருங்கை ரொம்ப நல்லது. முருங்கை சாறு, அந்த முருங்கை சூப்பு, கேரட்டு, எக்கு, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்து இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அந்த ஏரியாவுக்கு நல்லா விளையாட வைக்கணும் குழந்தைங்கள. ஆக்சிஜன் கெப்பாசிட்டி, லங்ல வைட்டல் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு பலூன் ஊதுறது, இந்த மாதிரியெல்லாம் நல்லா பண்ணோன்னு சொன்னாக்கா அந்த சளியோட தொந்தரவுகள் குறையும். அதே மாதிரி அந்த காஃபுக்கு லங் வந்து மெயினாக அலர்ஜினால தான் காஃப் வருது. டஸ்ட் அலர்ஜி, ரெண்டாவது வீசிங் ட்ரபிள் எல்லாமே பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி 80% வந்து அலர்ஜினால் வருது. ஒரு 20% ஜெனட்டிக்கல் பேஸ்டாகவும் வருது. ஆனால் அது என்னன்னு நம்ம புரிஞ்சுட்டு கரெக்டான மெத்தடு, கரெக்டான பர்சன்ஸை பார்த்து, வீசிங் இருக்கிற குழந்தைன்னு சொன்னால் நம்ம பக்குவமாக அதை புரிய வச்சு பயப்பட வேணாம், அதுக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்து, பாதி வீசிங்ஸ் ஆர் மைண்ட் ரிலேட்டட், பயந்தாவே அது அதிகமாகிடும். ஸோ சப்போர்ட் கொடுத்து அவங்களுக்கு கான்ஃபிடெண்ட்டாக அந்த ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இன்ஹேலர் பயன்படுத்தணுன்னா இன்ஹேலர் பயன்படுத்தி அதை பண்ணுறது நல்லது. இன்ஹேலர் பயன்படுத்துறது ரொம்ப சிறந்த விஷயம் அது. ஆனால் அதுக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்குது, அது லைஃப் லாங்காக வந்துடும் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. அது நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா போதும். அடுத்தது நம்ம என்ன வரோம்னு சொன்னாக்கா, இந்த வாந்தி வயிற்றுப்போக்கு. இந்த வாந்தி வயிற்றுப்போக்குக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சுகாதாரம் பேணுதல், ஹேண்ட் வாஷிங் ப்ராப்பராக இருந்தால் இதை தவிர்த்தரலாம். ஹேண்ட் வாஷிங்குங்கிறது 7 ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு நம்ம 2 கையை இப்படி தேய்க்கிறோம். ஒரு சோப்பு எடுத்து தண்ணியில் பார்த்துட்டு 2 பக்கம் இப்படி தேய்க்கிறது ஒன்று. அப்புறம் வந்து 2வது புறங்கைகளை தேய்க்கிறது, 2 புறங்கைகளை தேய்க்கிறது. விரல்களுக்கு இல்லை கோத்து தேய்க்கிறது. கட்டை விரல் மாத்திரம் சுற்றி தேய்க்கிறது. விரல்களுக்குள்ள இடுக்குகளை நகைக்கணுக்களை தேய்ச்சி விடுறது. அப்புறம் மணிக்கட்டு வரை இப்படி நல்லா கழுவுறது. இதெல்லாம் தான் 7 ஸ்டெப்ஸ். இது ரெகுலராக 3-4 வாட்டி நம்ம ரெகுலராக பண்ணால் இந்த நோய் தடுப்பு, அதாவது இந்த வான்றி வயிற்றுப்போக்கை ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். அதே மாதிரி சுகாதாரமான பண்டங்கள் சாப்பிட்றது கேர்ஃபுல்லாக இருக்கணும். தண்ணி கொடுக்கறது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இந்த சுடுதண்ணியே பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சுடுதண்ணி வைக்க தெரியறதில்ல. எப்படி சுடுதண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், கேஸில் கொண்டு போய் சிம்மில் ஒரு கிளாஸ் வச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து பச்சை தண்ணி கலந்து கொடுக்குறாங்க. நோ, இட் இஸ் நாட் சுடுதண்ணி. சுடுதண்ணின்னா ஹோல்டிங் டைம் தெரியணும். அப்படின்னா என்னென்னா 21 minutes ஃப்ரம் த பாய்லிங் பாயிண்ட். அப்படின்னா என்ன, ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சோன்னு சொன்னால் 1 லிட்டர் அளவு, அது ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கிறது தான் பாய்லிங் பாயிண்ட். அந்த பாய்லிங் பாயிண்ட் வர்றக்கே நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 7-8 நிமிஷம் ஆகும். அந்த பாய்லிங் பாயிண்ட் வந்ததுலேருந்து ஒரு 21 minutes திருப்பி அடுப்பில் அதே சூடில் இருக்கணும். இன்ஃபேக்ட் நீங்கள் 1 லிட்டர் போட்டால் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 780 ml இல்லை 800 ml அந்த அளவு தண்ணி சுண்டி கிடைக்கிறது தான் சுடு தண்ணி. அதை ஆற வச்சு குடித்தா தான் இன்ஃபெக்ஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதை விட்டு போட்டு சும்மா கேஸில் ஸ்லிம்மாக வச்சு பாதி தண்ணி பாதி சூடு கலக்கிறது பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கி பிஸ்லரி எதையுமே நம்ம நம்ப முடியாது. வாட்டரை சுத்தப்படுத்துறதுக்கு வாட்டர் டாக்டர், இந்த மினரல், ஓசோன் ட்ரீட்மெண்ட், அதெல்லாமே
இட்ஸ் ஆல் ஹம்பக். எந்த மெத்தடாலஜியும் வைரஸை க்ளீன் பண்ணாது. வைரஸை க்ளீன் பண்ணணுன்னா ஹோல்டிங் டைம் வேணும். 21 நிமிஷம் ஃப்ரம் த பாய்லிங் பாயிண்ட் வச்சு சூடு பண்ணால் தான் தண்ணி சுத்தமாகும். அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ரைட். ஒரு வயிற்றுப்போக்கு வந்தால் எமர்ஜென்சியாக என்ன பண்ணணும்? ஓடி வரணுமா ஹாஸ்பிட்டலுக்கு? எஸ், வரணுங்கிறது. குழந்தை சோர்ந்து போனால், யூரின் கம்மியாக போனால், குழந்தை அந்த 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 புத்தி சுவாதீனம் மாறுற மாதிரி, ரொம்ப பேச்சே இல்லை, ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஸ்கின் டர்கர், அதாவது தோலை இப்படி எடுத்தால் தோல் ரிலீஸ் ஆகுறது ரொம்ப ஸ்லோவாகுது, ஒரு 6-8 மணி நேரத்துக்கு மேலே யூரினே போகலை, குழந்தை நாக்கெல்லாம் உலர்ந்து மூச்சு வித்தியாசமாக இருக்குன்னா தட் இஸ் அன் எமர்ஜென்சி. இம்மிடியேட்டாக வந்து ட்ரிப்பு போடணும். ஒரு 4 வாட்டி போகுது, ஆனால் குழந்தை விளையாண்டுட்டுருக்கு, கண்ணு நல்லா இருக்குது, யூரின் அப்போ தான் போயிட்டுருக்கு, நாக்கெல்லாம் உலரலை, நார்மலாக இருந்தால் திஸ் பேபி கேன் பி மெயின்டைன்ட் அட் ஹோம். எப்படி மெயின்டைன் பண்ணுறது? உப்பு சர்க்கரை தண்ணி. குழந்தைக்கு டயரியாவில் என்னென்ன வெளியே போகுதுன்னு பாருங்கள். நிறைய வாட்டர் போகுது, தாது உப்புக்கள், பொட்டாசியம் சோடியம்னு சொல்கிற தாது உப்புக்கள் வெளியே போகுது. இதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இதுக்கு இந்த WHO ORSன்னு சொல்லக்கூடிய பொட்டாசியம் சோடியம் எல்லாம் இருக்கக்கூடிய ORS பாக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது நம்ம வீட்டில் வச்சுக்கணும். பிளெயின் குளுக்கோஸ் கலக்கி கொடுக்கக்கூடாது. பிளெயின் குளுக்கோஸ் கொடுத்தா நிறைய லூஸ் மோஷன் ஆகும், ஆஸ்மோட்டிக் டயரியாவாயிடும். ஆனால் இந்த உப்பு சர்க்கரை தண்ணி கரைசலை நிறைய கொடுக்கலாம். தாய்ப்பாலை நிறுத்தாமல் கொடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய குழந்தைங்களாக இருந்தால் தயிர் கொடுக்கலாம், உப்பு பொரி கூழ் கொடுக்கலாம். பொரியும் 1 டம்ளர் பொரிக்கு 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு கூழ் மாதிரி பண்ணி, தூள் மாதிரி பண்ணி, அதை கொஞ்சமாக 1 சிட்டிகை குளுக்கோஸ் அதில் போட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து கூழ் பண்ணி கொடுக்கலாம், பொரிக்கூழ். அதெல்லாம் வந்து லூஸ் மோஷனை கண்ட்ரோல் பண்ணும். மாறா நம்ம வந்து ப்ரெட்டு கொடுக்கலாம், பிஸ்கட் கொடுக்கலாம், மலம் கட்டுன்னு நினைக்கிறது தப்பு. ப்ரெட்டு மில்க் கண்டெய்னிங் எது கொடுத்தாலும் அதிகமாக போயிடும். ஸோ டயரியாவில் மில்க் அவாய்ட் பண்ணணும், மில்க் ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணணும். தயிர், இளநீர், பட்டர், அதாவது பட்டர் மில்க் கூட தண்ணி நிறையா கொடுக்கணும். இந்த உப்பு கரைசல் தண்ணீர் நிறையா கொடுக்கணும். இதுதான் டயரியா மேனேஜ்மெண்ட். வாந்தி அதிகமாக இருந்ததுனாலும் நம்ம கொஞ்சம் விட்டு ஸ்மால் வால்யூமாக கொடுக்கணும். வாந்திக்கு வந்து எப்போவுமே அது ஒரு வைரல் காஸ் பண்ணால் ஃபஸ்ட்டு வாந்தி இருக்கும். பட் அது ஒரு 24-48 ஹவர்ஸ்க்குள்ளே செட்டில் ஆகிடும். நம்ம தண்ணி மாத்திரமே கொடுத்து மேனேஜ் பண்ணலாம். ரொம்ப முடியலை அப்படின்னா மாத்திரம்தான் ஹாஸ்பிட்டல் ரஷ் பண்ணணும். இது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். வாந்தி வைத்து பேனிக் வார்னிங் சைன்ஸ் சொன்னேன். வார்னிங் சைன்ஸ் இருந்தால் ஹாஸ்பிட்டல் வாங்க. இல்லைன்னா இந்த ORS வச்சே நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். முடியலையா ஓபி ட்ரீட்மெண்ட் டாக்டரோட போய் கேட்டு என்ன கொடுக்குறோம் என்ன பண்ணுறோன்றது தெளிவாக வாங்கிக்கிங்க. ஃபுட்டு டயட்டை ப்ராப்பராக கரெக்ட் பண்ணுங்கள். அந்த டைமில் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அடுத்து ஃபீவர். இந்த ஃபீவர் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பயம். அதுதான். ஏன்னா எல்லாம் 6 மாதத்துலேருந்து 6 வயசு வரைக்கும் சில குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்தால் ஜன்னி வரும், ஃபெப்ரைல் ஷீசர்ஸ். இது வந்தால் நம்ம எல்லாரும் குழந்தைக்கு உயிரிழப்பு ஏற்படுமான்ற ஒரு மனசில் ஒரு பயம் வந்துடுது எல்லாருக்கும். ஃபிட்ஸ் அடித்தா இட் இஸ் அன் எமர்ஜென்சி. ஆனால் இன்னுமே மூட நம்பிக்கையாக நம்ம போய் கீ கொடுக்குறோம், இரும்புசு கொடுத்துட்ருக்குறோம், சூடு வைக்கிறோம், கட்டி போடுறோம், என்னென்னமோ பண்ணுறோம். பட் அது இல்லை. நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஏன் இது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைக்கு பிரெயின் டெவலப்மெண்ட்டு பிறக்கிறப்போ 85%, 2 வயசுக்கு 95%, 6 வயசுங்கிறப்போ 100%. அதனால் 6 வயசு வரைக்குமே குழந்தைக்கு நிறைய ரத்தம் ஓடிட்டுருக்கும். நம்ம உடம்புல 5 லிட்டர் ரத்தம் இருக்குது. குழந்தை உடம்புலையும் 5 லிட்டர் மீன் 2.5 லிட்டர் 3 லிட்டர் அளவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது என் உடம்புல இருக்கிற ரத்தம் இப்போ என் தலையில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 20% இருக்கும், 1 லிட்டர் இருக்கும். பட் குழந்தை உடம்புல ஒரு 3 லிட்டர் இருக்குது உடம்புலன்னு சொன்னால் தலையில் எவ்வளோ இருக்குன்னு சொன்னால் 2 லிட்டர் இருக்கும். ஸோ 65% blood volume is in the head. ஸோ அந்த நிறைய ரத்தம் தலைக்கு இருக்கிறதுனால குழந்தையோட தலை எப்பவும் சூடாக இருக்குது. இந்த காய்ச்சல் வர்றப்போ ரத்தம் சூடாகி தான் கிருமி அழிக்குது. அப்போ நிறைய ரத்தம் தலையில் இருக்கிறனால தலையில் ஏற்படுற அதிர்வுகள் தான் அந்த த்ரெஷ்ஹோல்டு தாங்காமல் ஹீட்டுக்கு சென்சிட்டிவாக இருக்கிறனால எலக்ட்ரிக்கல் டிஸ்டர்பன்ஸ் இன் த பிரெயின் ஹேப்பன்ஸ். அது வெளிப்படுத்துறது தான் ஃபிட்ஸ். இந்த ஃபிட்ஸ்னால உயிர் போகும்னு நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம், போயிடாமல் பார்த்துக்கணும். என்ன பண்ணணும்? ஃபிட்ஸ் வந்ததுன்னா ஸ்ட்ரைட்டாக படுக்க வைக்கணும், தலையை நிமித்திக்கணும்,
ஒரு பக்கம் திருப்பிக்கணும். வாய்க்குள்ளே ஒரு பென்னோ இல்லாட்டி ஏதோ ஒரு பிளாஸ்டிக் பென் அந்த மாதிரி ஏதாவது துணி சுத்தன ஏதாவது ஒன்று ஒரு சைடில் கொடுத்துக்கலாம். மவுத் கேக் மாதிரி கொடுத்துக்கலாம். ஏன்னா நாக்கு கடிப்படாமல் பார்த்துக்கலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் அந்த பொசிஷனில் இருந்தால் ஃபிட்ஸு தானாக நின்றுடும். அப்புறம் நம்ம எமர்ஜென்சியாக ஹாஸ்பிட்டல் ஓடிடலாம். பேனிக் ஆகி குழந்தைய மடக்கிட்டு அது ஃபுல் வயிறு சாப்பிட்ருந்த குழந்தை ஃபிட் அடிக்கிறப்போ அது வெளியே வரும், வாமிட்டிங் வரும். அந்த நேரத்தில் நம்ம இப்படி மடக்கினா அது ஆஸ்பிரேட் ஆகிடும். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக படுக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி தலையை ஒரு பக்கம் வாந்தி வந்தாலும் கீழே கொட்டுற மாதிரி அந்த தலையை பொசிஷன் பண்ணிக்கிறது சேஃப்டி. அவ்வளோதான். ஸோ இந்த ஜுரம் நமக்கு ஹெல்ப் தான் பண்ணுது. நீங்கள் அது மாத்திரம் புரிஞ்சுக்குங்க. அது புரிஞ்சிக்காமல் பேனிக் ஆகி ஜுரம் வந்தால் உடனே அதை குறைக்கணும்னு நினைக்கிறது தப்பு. உடனே எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா எவ்ரி 2 hours பேராசிட்டமால் கொடுக்குற கேரக்டரில் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க எவ்ரி 2 hours ஐ கிவ் பேராசிட்டமால். ஏன்னா பேராசிட்டமால் இஸ் லிவர் டாக்ஸிக். பேராசிட்டமால்னால லிவர் பாதித்து நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ தயவுசெய்து பேராசிட்டமால் அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, அது தப்பு. பேராசிட்டமால் கொடுக்கறத விட நம்ம ஒரு முறை பேராசிட்டமால் கொடுத்துட்டு ஜஸ்ட் கிவ் டைம் டு ஆக்ட். அது வேலை செய்கிறதுக்கு டைம் கொடுங்க. மினிமம் 8 hours இல்லை 6 hours to 8 hours வெயிட் பண்ணி அடுத்த டோஸ் கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் ஒரு யூடிகுலான் மாதிரி இல்லை ஒரு டர்க்கி டவல் எடுத்துக்கோங்க, வெதுன்ற தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சின்ன ஹேண்ட் டவலை டிப் பண்ணி அதை 4 மடித்து புழிஞ்சிக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் யூடிகுலானோ ஆஃப்டர் ஷேவ் லோஷனோ ஏதோ ஒன்று போட்டு பாடியில் ஜென்டலாக பிளாக் போர்ட் துடைக்கிற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி துடைச்சிட்டே இருந்தீங்கன்னா அதில் ஆல்கஹால் இருக்குது. அது ஸ்கின்னை டச் பண்ணி அது துடைக்கிறப்போ பிளட் வெசல் எல்லாம் ஓப்பன் ஆகும். பிளட் வெசல் ஓப்பன் ஆகிறப்போ ஹீட் வெளியே போயிடும். பாடியில் ஹீட்டு நம்ம ரேடியேஷன், கன்வெக்ஷன், கண்டக்ஷன் அந்த மெத்தடில் வெளியே போகுது. ஸோ வெயில் காலங்களில் பார்த்தா எல்லா இடமும் சூடாக இருக்குது வெளியே. ஸோ நம்ம உடம்பை விட வெளிப்பகுதி சூடாக இருக்கிறனால நம்ம உடம்புக்குள்ளே ஹீட் வந்துடும். அதே ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா வெளிப்பகுதி ஹீட் கம்மியாகிடுது, நம்ம உடம்பு அந்த ஹீட்டை வெளியேற்றுது அந்த சமயத்தில். அதனால் மெஜாரிட்டி சம்மர் டைமில் குழந்தைங்க ஈவினிங் ஆனால் காய்ச்சல் வந்த மாதிரி இருப்பாங்க, நிறைய ஹீட் எமிட் பண்ணுவாங்க. இதை நம்ம புரிஞ்சிக்காமல் அதுக்கும் பேராசிட்டமால் கொடுக்குறோம். நான் தான் சொல்லுவேன், குழந்தைங்க 2 வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா ஒரு வாட்டர் டப்பில் ஈவினிங் உட்கார வைங்க. மை கிராண்ட்மா யூஸ் டு டூ தட். என் பாட்டி பண்ணுவா, அந்த காலத்தில் நான் பார்த்துருக்கேன். இப்போ எல்லாம் கூட்டு குடும்பங்கள் செதறி சிங்கிளாக இருக்கிறனால வி லேக் இன் ஐடியாஸ். நம்ம எதை எடுத்தாலும் மெடிசனை நோக்கி போகிறோம். ஐ ஆல்வேஸ் சே, வியாதியை உண்டு பண்ண கிருமியை படைச்சவன் கடவுள், அதுக்கு மாற்று மருந்து கண்டுபிடிச்சவன் மனுஷன். எந்த கண்டுபிடிப்பில் தப்பு இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். ஸோ ஐ ஆல்வேஸ் ட்ரை டு சே ட்ரக்ஸ் ஆர் டேஞ்சரஸ் தேன் டிசீசஸ். நிறைய ட்ரக் கொடுக்கறத விட அது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ பேனிக் ஆகாமல் நேச்சுரல் மெத்தட்ஸில் ஃபீவரை குறைக்க பார்ப்போம். குறைக்கலைன்னா டாக்டரை போய் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி ரியலி இந்த ட்ரக் வேணுங்களா, இல்லை நான் வெயிட் பண்ணலாமா, வைரஸ்னால் 3 days 4 days ஆகும்னு சொல்கிறாங்க, நான் வெயிட் பண்ணலாம். நீங்கள் அந்த மாதிரி போனீங்கன்னா டாக்டர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் பேனிக் ஆகி நைட்டு 1:30 மணிக்கு தூக்கிட்டு வந்தீங்கன்னா அட்மிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்கள் பயத்தை எங்களுக்கு வருமானம். அது மாத்திரம் இல்லை, வி வாண்ட் டு லுக் அட் அவர் சேஃப்டி நவ். ஏன்னா லீகலாக பைண்ட் பண்ணிட்டீங்க எங்களை. அதனால் எதுனாலும் நாங்கள் சேஃப்டி மோடுக்கு போயிட்டோம். இப்போது வி டோன்ட் வாண்ட் டு கிவ் ஜெனரல் அட்வைசஸ். ஸோ அதனால தான் இப்போவும் நான் திருப்பி இந்த மாதிரி ஒரு பதிவில் சொல்கிறேன், தயவுசெய்து பேனிக் ஆகாதீங்க ஃபீவருக்கு. ஃபீவர் இஸ் யுவர் ஃப்ரெண்ட், இட் ஃபைட்ஸ் டிசீஸ் அப்படி நினச்சிங்கன்னா இட் இஸ் வெரி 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 ஈஸி. ஸோ வாட் ஐ வாண்டட் டு இம்ப்ரெஸ் அப்பான் யூ டுடே இஸ் சிம்பிள்ங்க. இந்த 5 டிஃபென்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்னீசிங் இஸ் அ டிஃபென்ஸ், காஃப் இஸ் அ டிஃபென்ஸ், வாமிட்டிங் இஸ் அ டிஃபென்ஸ், லூஸ் மோஷன் இஸ் அ டிஃபென்ஸ், அண்ட் அகெயின் ஃபீவர் இஸ் அ டிஃபென்ஸ். இந்த 5 நம்ம உடம்புல கட்டாயம் தேவை. இது எதுக்கு நம்ம பேனிக் ஆகி டென்ஷன் ஆகி போகிறத விட அதை இயல்பாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கான்ஃபிடென்ஸோட, கொஞ்சம் டாக்டர்ஸோட ஆலோசனையோட பொறுமையாக நிதான போக்கை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கும் நல்லது, உங்கள் பர்ஸுக்கும் நல்லது, உங்கள் குழந்தைக்கும் நல்லது. ஸோ டேக் கேர். தேங்க்யூ.